Hi my dear friends and families, welcome back to our channel Pops Crafting. இன்னைக்கு வீடியோவில் நம்ம Diwali Special CRACKERS தான் பார்க்க போகிறோம். சீரியஸ்லி சொல்லப்போனால் இந்த வீடியோவை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கு ஐடியாவே இல்லை. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் தான் வந்து கேட்டிருந்தீங்க தீபாவளி கிராக்கர்ஸ் வீடியோ போடுங்க, பார்க்க ரொம்ப ஜாலியாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்க்க இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கா, இந்த பட்டாசெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச மாதிரி சிம்பிளான பட்டாசு எல்லாமே பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு போக போக வந்து கொஞ்சம் வெடி பட்டாசு எல்லாமே பார்க்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா புஸ்வானம் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த புஸ்வானம் வந்து எவ்வளோ பீஸ் இருக்குன்னு சொல்லி தெரியல. ஸோ அதனால் நான் ஓப்பன் பண்ணி வந்து எவ்வளோ பீஸ் இருக்குதுன்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஓகேங்க, இப்போ வந்து ஓப்பன் பண்ணிவிட்டேன். டோட்டலி வந்து 10 பீஸஸ் இருந்தது. 10 புஸ்வானம் வந்து இருந்தது இந்த பேக்குள்ளே. புஸ்வானம் வந்து சீரியஸ்லி செம்ம சூப்பராக வந்து இருந்தது. இந்த வீடியோவை நான் தீபாவளி டேவே ஷேர் பண்ணலான்னு சொல்லி நினச்சேன். பட் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால ஷேர் பண்ண முடியல. அதனால் நெக்ஸ்ட் டே ஷேர் பண்ணுறேன். இந்த பட்டாசுமே வந்து எப்படி இருந்தது, நல்லா இருந்ததா அப்படின்னு சொல்லியுமே நான் சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோடைய குவாலிட்டி ஆஸ் வெல் அஸ் என்னுடைய வாய்ஸ் வந்து கொஞ்சம் சவுண்ட் கம்மியாக தான் இருக்கும். நான் வந்து பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குவாலிட்டி ஆஸ் வெல் அஸ் என்னுடைய வாய்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா லவுடாகவே இருக்கும். ஓகேங்க, நெக்ஸ்ட்டு நான் எடுத்துருக்கிற பட்டாசு பார்த்திங்கன்னா சங்கு சக்கரம் தான் எடுத்திருக்கேன். சங்கு சக்கரம் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சங்கு சக்கரமும் நான் நேற்று வந்து வெடிச்சிருந்தோம். ரொம்ப சூப்பராக வந்து இருந்தது. அதே மாதிரி வந்து நேற்று தீபாவளி எல்லாருமே வந்து ஜாலியாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். அதே மாதிரி சேஃபாகவும் செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இனி நிறைய நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து வரும் ரெகுலராக. கண்டிப்பாக வாட்ச் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் நம்ம சேனலுக்கு வந்து கொடுங்க. ஓகேங்க, சங்கு சக்கரமும் 10 பீசஸ் இருக்குதுன்னு சொல்லி காமிச்சிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பட்டாசு வாங்கியிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த வீடியோவில் என்னால் ஒரு சில பட்டாசு தான் உங்கள் கூட ஷேர் பண்ண முடிஞ்சுது. ஸோ அதனால் ஒரு சில பட்டாசு மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன பட்டாசு வாங்கியிருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொரோனேஷன் கேண்டில்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஒரு சூப்பர்மேன் இருக்காரு. இது வந்து டிஃப்ரெண்ட்டான பட்டாசு, ஆனால் வந்து கம்பி மத்தாப்பு மாதிரி தான் இருக்கும். பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கப்புறமா இங்கே பட்டாசு வந்து எப்படி இருந்ததுன்னு நான் சொல்கிறேன். ஓகேங்க, ஃபஸ்ட் நான் வந்து பிளாஸ்டிக் கவரை வந்து பிரிச்சுட்டு இந்த பட்டாசை வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த கம்பி மத்தாப்பு மாதிரி இருக்கிற பட்டாசு பார்த்திங்கன்னா புஸ்வானம், சங்கு சக்கரம் இதெல்லாம் வைக்கிறதுக்காக வந்து இந்த பட்டாசு நான் யூஸ் பண்ணியிருந்தேன். நல்லா இருந்தது. ஃபயர் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகுது. ஸோ அதனால் இந்த மாதிரி பட்டாசு எல்லாத்துக்குமே வைக்க வந்து ஈஸியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இதை நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். இதுலேயுமே டோட்டலி வந்து 10 பீசஸ் இருக்குதுன்னு சொல்லி நினைக்கிறேன். எவ்வளோ பீசஸ் இருக்குதுன்னு சொல்லி கவுண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்னொரு வீடியோ வந்து இன்றைக்கி முடிஞ்சால் நான் நைட்டுக்குள்ளே அப்லோட் பண்ணுறேன். இல்லைன்னா வந்து நாளைக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து வந்துடும். ஓகேங்க, ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பட்டாசு பார்த்துடலாமா? நெக்ஸ்ட்டு கொஞ்சம் நல்லா சவுண்டு கொடுக்குற மாதிரியான வெடி பட்டாசு எல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து லக்ஷ்மி பட்டாசு தான். சின்ன சைஸில் இருக்கிற மாதிரி லக்ஷ்மி பட்டாசு வந்து 2 பேக்கெட் இருக்குது. ஒரு பேக்கெட்டில் 5 பீசஸ் இருக்கும். அதே மாதிரி 2 பேக்கெட்ஸ் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து சேம் லக்ஷ்மி பட்டாசு தான். பட் வந்து பெரிய பேக்கெட்டு, நல்ல பெரிய பண்டிலாக இருக்கும். இந்த பெரிய பண்டிலுக்குள்ளே வந்து 5 பேக்கெட்ஸ் வந்து இருக்குது. ஒவ்வொரு பேக்கெட்குள்ளேயும் 5 பட்டாசு வந்து இருக்குது. ஓகேவா? 5 பீசஸ் பட்டாசு வந்து இருக்குது. ஸோ ஃபஸ்ட் நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பட்டாசுடைய சவுண்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லாக வந்து இருந்தது. ரொம்ப சவுண்டாக வந்து இருந்தது. ரொம்ப ஜாலியாகவுமே இருந்தது. ஓகே, இந்த பட்டாசு வந்து 5 பீசஸ். ஒவ்வொன்றுக்குள்ளேயும் 5 பீசஸ் பட்டாசு வந்து இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு பட்டாசு பார்த்திங்கன்னா வந்து 50 வாலா வந்து வாங்கியிருந்தோம். நல்லா இருந்தது. இதை பற்றி வந்து எல்லாத்துக்கும் தெரியும். இது ஒரு 2 பேக் வந்து வாங்கியிருந்தோம். அதே மாதிரி வந்து நான் வாங்கின பட்டாசு கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கியிருக்கலாம். வாங்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம வாங்கின பட்டாசே வந்து நீங்களும் எந்த பட்டாசெல்லாம் நம்ம சேமாக வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியுமே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து 100 வாலா வந்து செம்ம சூப்பராக வந்து இருந்தது. ஒரு சின்ன லைன் ஃபோட்டோ கொடுத்துட்டு அது கீழே 100 வாலா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. நல்லா இருந்தது. 100 வாலா வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். இனி 1000 வாலா 500 வாலான்னு இருக்குது. 100 வாலா வந்து ஒரு மினிமமாக ஓகே தான். ஓகேங்க, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து கம்மி மத்தாப்பு தான் வந்து 2 பேக் கொடுத்துருக்காங்க. 10 சென்டிமீட்டர் உள்ள கம்மி மத்தாப்பு தாங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் உங்களுக்கு எந்த மாதிரியான கிராஃப்டெல்லாம் வேணும்னு சொல்லி கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி கிராஃப்டெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியுமே சொல்லுங்கள். ஓகேவா? ஓகேங்க, கம்மி மத்தப்பமே பார்த்தாச்சு. ஸோ டோட்டலாக நான் வாங்கியிருந்த பட்டாஸ் வந்து ஒரு சில பட்டாஸ் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து ஒரு சில பட்டாஸ் தான் என்னால் காமிக்க முடிஞ்சுது. இந்த பட்டாஸ் எல்லாம் பார்க்க உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான கிராஃப்ட் வீடியோஸ், ரிவ்யூ வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராஃப்ட் வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டேக் கேர். பை பாய்.